ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜஃப் சமையல் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னோடய ஃப்ரிட்ஜில் திங்ஸ்லாம் நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணதும் ஃபர்ஸ்ட் ரேக்கில் க்ரீம் சீஸ் வச்சுருக்கேன். இது ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பேக் பண்ணலாம். இது மோஸ்ட்லி நான் சீஸ் கேக் நிறைய செஞ்சுருக்கேன். இதில் அடுத்ததாக கீமியா டேட்ஸ் வச்சுருக்கேன். இது டெய்லி யூசேஜுக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணிடுவேன். அடுத்ததாக இந்த ஜாரில் பசும்பால் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிளாஸ் ஜார் 500 ml. இது பிக் பாஸ்கெட்டில் வாங்கினேன். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ இந்த பவுலில் யூஸ் பண்ணிகிட்ருக்க அன்சால்டட் பட்டர் வச்சுருக்கேன். இந்த பவுலில் இறால் கிரேவி எடுத்து வச்சுருக்கேன். கிளாஸ் பவுலில் எடுத்து வைக்கும்போது இது ஐஸ்லாம் போனதுக்கப்புறமா நம்ம மைக்ரோவேவில் ஹீட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த பவுலில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற முச்சப்பயிறு வச்சுருக்கேன். இதோட கத்திரிக்காய் சேர்த்து காரக்குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பவுலில் கோகனட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாட்டிலில் மாங்காய் ஊறுகாய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த பாக்ஸில் நட்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால ஸ்வீட் செய்யும் போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இந்த பாக்ஸில் பன் பட்டர் ஜாம் செய்கிறதுக்காக பட்டரும் சுகரும் நல்லா பீட் பண்ணிவிட்டு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் மருதாணி இலை பறித்து வச்சுருக்கேன். செடியில் நிறைய இலை வந்ததுனால இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். சில்வர் பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதில் ஸ்ட்ராபெரி கேக் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஏற்கனவே யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த 2 பாக்ஸ்லேயும் தோசை மாவு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். மொத்தமாக தோசை மாவு அரைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையானதை எடுக்கிற மாதிரி தனித்தனி பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். இந்த பாக்ஸ்லேயே அதான் காலி ஆகிட்டு கொஞ்சம் மட்டும் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சில்வர் பாக்ஸில் வீட்டில் செஞ்ச பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இதை தேவைப்படும் போது நான் நெய்யாக ரெடி பண்ணிடுவேன். அடுத்ததாக இந்த பாக்ஸில் சத்து மாவு கஞ்சி காய்ச்சறதுக்காக சத்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் பனங்கருப்பட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கருப்பட்டியை 1-2 உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிரும். இந்த வெஜிடபிள் ட்ராவில் நான் வெஜிடபிளும் ஃப்ரூட்ஸும் ஒன்றா தான் வச்சுருக்கேன். இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே 2-3 நாளுக்குள்ளேயே நான் யூஸ் பண்ணிடுவேன். இதில் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். அடுத்ததாக இந்த ட்ராவில் நட்ஸ் ஐட்டம் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கவரில் அக்ரூட் வச்சுருக்கேன். இதில் கிஸ்மிஸ் வச்சுருக்கேன். இதில் கேஷ்நட் வச்சுருக்கேன். அந்த பாக்ஸில் போட்டுட்டு மீதி எல்லா நட்ஸுமே இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுருக்கேன். இது ஹேசல் நட். இந்த ஹேசல் நட்டில் நான் நட்டெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கவரில் டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன். இந்த கவர்லேயும் கிஸ்மிஸ் தான் வச்சுருக்கேன். இதில் டெசிகேட்டட் கோகனட் வச்சுருக்கேன். இதுவும் அதே தான். இந்த கவரில் செரி வச்சுருக்கேன். சாக்லேட் ப்ரௌனி இந்த மாதிரி செய்கிறதுக்காக டார்க் சாக்லேட் ஒயிட் சாக்லேட்லாம் வச்சுருக்கேன். ப்ரௌனி ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒயிட் சாக்லேட் அதே மாதிரி தான். ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்லாம் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கருப்பு திராட்சை. இந்த கவர்லேயும் ஹேசல் நட் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கேக் செய்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இது எல்லாத்தையுமே பாக்ஸில் எடுத்து வச்சிடுறேன். அடுத்ததாக டோரில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். டோரில் ஃபர்ஸ்ட் ரோவில் பீஸா சீஸும் பட்டரும் வச்சுருக்கேன். அடுத்த ரோவில் இந்த பாட்டிலில் நல்ல பொடி பொடியாக இருக்க ஜவ்வரிசி வச்சுருக்கேன். இது ஸ்லோன் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. இதில் பாயாசம் செஞ்சால் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பாட்டிலில் பேக்கெட் சாஸ் வச்சுருக்கேன். அடுத்ததாக சாக்லேட் சிரப் வச்சுருக்கேன். இதில் 2 பாட்டிலையுமே டார்க் சோய் சாஸ் தான் வச்சுருக்கேன். இது லைட்டாக யூஸ் பண்ணாலே போதும். இது ஸ்வீட் எது செய்யும் போது இந்த மில்க் மேட் யூஸ் பண்ணிப்பேன். அடுத்ததாக இந்த பாட்டிலில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருவேன். இது வாரத்துக்கு ஒரு வாட்டி இதை ஃபில் பண்ணிடுவேன். அடுத்ததாக இந்த பாட்டிலில் புதினா கட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாட்டில் உள்ள டிஷ்யூ போட்டு வச்சுட்டேன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அடுத்ததாக கறிவேப்பிலையும் அந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அந்த கறிவேப்பிலை இலை கூட கீழே உதிராமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். லெமனும் அதே மெத்தடில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்த ரோவில் டொமேட்டோ சாஸ் வச்சுருக்கேன். இதில் கொத்தமல்லி இலை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இலைகள்லாம் வைக்கும் போது காஞ்ச இலைகள்லாம் எடுத்துகிட்டு வச்சுட்டோன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். இதில் ரம்ப இலை வச்சுருக்கேன். இது கீ ரைஸ் பண்ணும்போது, மட்டன் சிக்கன் பண்ணும்போது 2 பீஸ் போட்டாலே போதும், நல்ல வாசனையாக இருக்கும். இந்த பாட்டிலில் பச்சை மிளகாய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது இதோட காம்புகள்லாம் எடுத்துடணும், அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அடுத்ததாக இந்த பாட்டிலில் கசகசா வச்சுருக்கேன். இது சூப்லாம் செய்யும் போது தேங்காவோடு சேர்த்து அரைச்சிக்கிடலாம். அடுத்ததாக இந்த பாட்டிலில் துண்டு கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். நல்ல வெயிலில் காய வச்சுட்டு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாட்டிலில் இருக்கிறது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மஞ்சள். இது நம்மளுக்கு தேவைப்படும் போது தேங்காவோடு சேர்த்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கிடலாம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மஞ்சளில் உள்ள தோல்லாம் எடுத்துடணும். இந்த தோல் சீவிட்டு அரைச்சிட்டேன்னா நல்ல கலர் கொடுக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக ஃப்ரீசரில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஃப்ரீசரில் ஃபஸ்ட் ரோவில் ஸ்வீட் கார்ன் வச்சுருக்கேன். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு எடுத்துக்கிடலாம். இது நல்லா பாயில் பண்ணிவிட்டு மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். டக்குன்னு பாயில் ஆயிரும், இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால. அடுத்ததாக ஃப்ரோசன் பீஸ் வச்சுருக்கேன். இது மேகி ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்யும் போது இது போட்டுக்கலாம். இந்த பேக்கெட்டில் வெஜ் ஃபிங்கர்ஸ் இருக்குது. இது டைரெக்டாகவே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். அடுத்ததாக ஸ்ப்ரிங் ரோல் சீட் வச்சுருக்கேன். ஆல்ரெடி இதில் ப்ரான் பேக்கெட்டும் கிறிஸ்பி ஸ்வீட் ரோலும் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பாக்ஸில் மில்க் பவுடர் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது இது கெட்டியாகவும் ஆகாது, கலரும் சேஞ்ச் ஆகாது. இந்த ஜெல் ஃபஸ்ட் எய்டுக்காக ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். இது ஃப்ரீசரில் வச்சாலுமே கெட்டி ஆகாது, லிக்விட் மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக இந்த பாக்ஸில் கோகோ பவுடர் வச்சுருக்கேன். இது கேக்லாம் செய்யும் போது யூஸ் பண்ணுறதுக்காக. அடுத்ததாக இந்த பாக்ஸில் பட்டர் ரெடி பண்ணுறதுக்காக பாலாடை சேர்த்து வச்சுருக்கேன். இது இந்த மாதிரி ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இந்த பாக்ஸில் ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன். இந்த 2 ட்ரேலையும் ஐஸ் க்யூப்ஸ் வச்சுருக்கேன். இந்த ட்ராவில் நான்வெஜ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸில் நான் ப்ரான் வச்சுருக்கேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடணும். இந்த மாதிரி வைக்கும் போது 1 மந்த் ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இன்னொரு பாக்ஸ்லேயும் அதே தான் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் மாசி வச்சுருக்கேன். இதை லைட்டாக உடச்சிட்டு மிக்சியில் போட்டு நம்மளுக்கு தேவைப்படும் போது நம்ம பவுடர் பண்ணிக்கிறலாம். இந்த ட்ராவில் எல்லாமே ஹலால் ஃபுட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ் மசாலா தான். இது காயப்பொடி. இந்த காயம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். அடுத்ததாக சோம்புத்தூள், இது ஜீரகத்தூள், இது மருந்து சோறு பொடி. நான் இந்த வீடியோ இன்னும் அப்லோட் பண்ணல, கூடிய சீக்கிரம் இதை அப்லோட் பண்ணிடுறேன். அடுத்ததாக சூப் மசாலா.
இது சிக்கன், மட்டன், வெஜிடபிள் எல்லாத்துக்குமே இந்த மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். இது கலரி மசாலா. ஏற்கனவே கலரி கறி அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுவும் கலரி மசாலா தான். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு டோரில் உள்ள திங்ஸ்லாம் பார்த்துடலாம். டோரில் ஃபர்ஸ்ட் ரோவில் டேங்க் பவுடர் வச்சுருக்கேன். அடுத்ததாக விப்பிங் க்ரீம் வச்சுருக்கேன். விப்பிங் க்ரீம் எப்போ வாங்கினாலும் ஸ்வீட் ஆட் பண்ணியிருக்கிறத பார்த்து வாங்கிக்கிறணும். அதான் நல்லா திக்காக இருக்கும். கேக்குக்கு அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இதுவும் விப்பிங் க்ரீம் தான். அடுத்ததாக இந்த கவரில் சாக்கோ சிப்ஸ் வச்சுருக்கேன். இது கேக், குக்கீஸ்லாம் செய்யும் போது இது யூஸ் பண்ணிக்கிடுவேன். அடுத்த ரோவில் இருக்கிற இந்த பிரெட் இம்ப்ரூவர், இந்த வீட் க்ளூட்டன் எல்லாமே பிரெட் செய்யும்போது நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது பிரெட் நல்லா சாஃப்டாக நல்லா வரும். அடுத்ததாக லாஸ்ட் ரோவில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். இந்த 2 பேக்கெட்லேயுமே ட்ரை ஈஸ்ட் தான் வச்சுருக்கேன். இது நான்பன் செய்யும் போதும் டோனட் செய்யும் போதும் இதை சேர்த்துக்கிட்டேன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும். என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜாஃப் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வேறொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.